Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும். அதிகாலத்தை கைது எடுக்கிறது தப்பில்லை ஜட்ஜ் சார். குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழைக்கு இவ்வளோ தண்ணி வந்துச்சு. இத்தனைக்கும் வந்து புயல் ஏரி கூட உங்களுக்கு திறக்கல. திறந்துருந்தாங்கன்னா இன்னும் ஃபுல்லாகிட்டு இருக்கும் இந்த ரோடு ஃபுல்லாக. இந்த வாட்டி ரொம்ப மோசம். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இந்த ரோட்டு பக்கம் தான் போயின்னு இருக்கிறேன். நாங்கள் பிறந்ததுலேருந்தே இந்த சிரமத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாங்க, இப்போ நாங்கள், இதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்க தண்ணியில் நடந்துக்கிட்டு தூக்கிட்டு போனனாலும் நாங்கள் இதில் பூச்சி இருக்கா பாம்பு இருக்கா என்ன இருக்குன்றது தெரியாது. இதை கடந்து நாங்கள் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கோம். இந்த வருஷம் இல்லாமல் ஒரு வருஷமும் எப்போவுமே இதே நிலைமை தான். ஒரு பெண்கள் வேலைக்கு போக முடியாது, வர முடியாது. வரவங்களாம் வேலைக்கு போகிறாங்க, தினக்கூலிக்கு தான் போகிறாங்க. போயிட்டு இதே தான் நடைஞ்சு இதே மாதிரி தான் போகிறாங்க. இதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்களுக்கே இவ்வளோனா, லாங்லேருந்து வரவங்க எவ்வளோ லேடிஸ்லாம் அவ்வளோ பேர் தனியாக இருக்காங்க. அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து சரி பண்ண சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அது போதும். எவ்வளோ தூரமாக தள்ளிட்டு வரீங்க? நான் மெயின் ரோட்லேருந்தே தள்ளிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நான் இந்த தண்ணியில் என்ன இருக்குது ஏது இருக்குது நமக்கு எதுவுமே தெரியாது. ரொம்ப சிரமம். அதை நடந்து போகிற பாருங்க. 6 மணிக்கு விட்டாங்க, இப்போ போகல மணி 7 ஆயிரம். வீட்டு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. கொஞ்சம் மழைக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது. இந்த பணிகள்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? இதெல்லாம் முடிஞ்சு அது வரைக்கும் கனெக்ஷனே ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் தண்ணி போதே தவிர அதுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை. அது உள்ளே இருந்து தான் வெளியே வந்து வெளியே போகுது. இப்படிக்கா அது ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆட்சி எதாவது மாற்றம் வந்தால் தான் உண்டு. மகாவீர் நகர், பாலாஜி நகர், அது உள்ளெல்லாம் போனீங்கன்னா எல்லா வீட்லேயும் தண்ணி தான். யாருமே வீட்டில் இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க மண்டபம் கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்கோ அங்கே போய் தான் தங்குறாங்க. எடுத்தும் விடல, ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு எதுவுமே இல்லை. பக்கத்திலே கார்பரேஷன் ஆகுது. இந்த மாதிரி அறிவிப்பு வரும்போது உண்மையிலே எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா கையில் காசு இல்லாத நேரத்தில் எல்லாம் மாட்டிக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி 1 கிலோ 200 ரூபா. அப்போ மற்றதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, செய்கிறது எதுவும் பண்ண முடியல. பேட்டி எடுத்த ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் கேட்ட ஒன்றும் பணப்படல. இந்த தண்ணி இங்கே எப்போவுமே வருஷம் தண்ணி தான் நிற்குது. வேலைக்கும் போக முடியாது, வெட்டிக்கும் போக முடியாது. வீட்டில் தான் உட்காந்து எடுக்கணும் எல்லாருமே. காவா கட்டினா பிரயோஜனம். ஒரு போட்டு தண்ணி கூட போல காவால் அடிச்சுருக்குது. நேற்று எவ்வளோ குப்பை மேதுக்குச்சு இதில். நேற்று என்னாச்சு? நேற்று ஃபுல்லாக குப்பை. எங்களுக்கு அட்டையும் குப்பையை மேதுக்கி நின்றுச்சு. இன்னைக்காச்சும் பரவாயில்லையே. கெண்டை மீன் நல்லா இந்த மழை தண்ணியிலேயே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி வர மீனை பூரா பிடிச்சிட்டு வரோம். மழை தண்ணியில் வருது. மழை தண்ணியில் வந்தது எல்லாம் அந்த ஏரியில் அடிச்சிட்டு வந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக மீனை பூரா பிடிச்சி பாதி மீன் விற்றுட்டோம், பாதி மீன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். நம்ம இந்த மாதிரி மழை டைமில் இங்கே நமக்கு ரெகுலராக கிடைக்கும். மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கையோட வேலை முடிஞ்சு போய் பொறிக்கிறதா வேலை. இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். நம்ம சென்னையில் தான் இருக்குமா இல்லை அந்த மாதிரி தீவில் இருக்குமான்னு ஒன்றுமே புரியல. இது மழை காலமா இல்லை எங்களை பெரட்டி எடுக்கக்கூடிய காலமான என்ன நீங்கள் தான் சொல்லணும். கலாட்டா வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு வடபெரும்பாக்கம் பகுதியில் இருக்கோம். இங்கே மழை நீர் வடியாத வண்ணமாக தேங்கி இருக்கு. இதற்கு காரணம் மழை நீர் ஒரு பக்கம் இருந்தாலும் புழல் ஏரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீரும் இங்கே தேங்கி இருக்கிறது தான் காரணமாக இருக்குன்றாங்க. இப்படி தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழை நீர் அப்படின்றது பொதுமக்களினுடைய வாழ்க்கையை பெருமளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. வெளியே வந்து பொதுமக்களால் ஒரு இயல்பு வாழ்க்கையோட நடத்த முடியல அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த பகுதியை குறிப்பிட்டு சொல்லும்போது சிறு நிறுவனங்கள் நிறைய இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே போல் இந்த பகுதியில் இந்த குறிப்பிட்ட சாலை அப்படின்றது பாதிப்புக்குள்ளாக இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் அந்த புழல் ஏரியிலிருந்து வரக்கூடிய நீரானது இந்த பக்கம் வர்றதுனால இந்த சாலை முற்றாக வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா போக்குவரத்து காவலர்கள் அந்த பகுதியிலிருந்து போக்குவரத்தை சீர் செய்கிறாங்க. இந்த பக்கம் வராமல் வாகனங்களை எல்லாம் மாற்றுப்பாதைக்கு திசை திருப்பி விடுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். மழை, அதாவது நேற்று இரவு கடுமையான மழை இருக்கும், இன்று காலை வரைக்கும் மழை நீடிக்கும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலுமே கூட நேற்று மாலையோட பெருமழையானது வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே ஓரளவுக்கு மிதமான மழை தான் இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். ஒருவேளை இந்த மழை இன்னும் கூடுதலாக இருந்திருந்தால், சொல்லியிருந்தபடிக்கு இந்த மழை வந்திருந்தா அது இன்னுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம கேட்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்றது. வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் மழையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் டெட் எண்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான். இங்கே இருக்க காருகரு எல்லாமே முழுகிடுச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா லைட்டாக மழைக்கு இவ்வளோ தண்ணி வந்துச்சு. இத்தனைக்கும் வந்து புயல் ஏரி கூட உங்களுக்கு திறக்கலை. திறந்துருந்தாங்கன்னா இன்னும் ஃபுல்லாகிட்டு இருக்கும் இந்த ரோடு ஃபுல்லாக. ஆனால் இன்னும் இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி அதிகமாக தவிர கம்மியாகாது. இப்போ நீங்கள் ஒரு 1/2 கிலோமீட்டர் போய் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் இன்னும் தண்ணி அதிகமாக தான் ஆகும் தவிர கம்மியாகலை. இது வரைக்கும் தான் உங்களுக்கு தண்ணி இந்த மாதிரி இருக்குது. இப்போ போக்குவரத்து காவலர்கள் கிட்ட கேட்கும்போது கூட இந்த சாலையில் இன்னும் போக போக கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்குமே நீர் தேங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதாக இருக்குது. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாக இருந்தது. நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது, லைட் போஸ்ட் இருக்குது பாருங்க, அதெல்லாம் தாண்டி இருந்தது நேற்று. இப்போ கடந்த காலங்களில் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க இந்த முறை இப்படி இருக்குன்னு. போன வருஷம்லாம் நம்ம பார்க்கும்போது இதே மாதிரி பெருமழையெல்லாம் இருந்தது, மழை இருந்தது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதோட ஐயா தான் இருந்தது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்தது. நம்ம பாடிக்கு இந்த அளவுக்கு வந்தது தண்ணி போன வருஷம்லாம். இந்த வருஷம் ஏதோ மழை வந்து கம்மியாக பெஞ்ச தொட்டு லைட்டாக தான் வருது கால அளவுக்கு. நேற்று வந்துருந்தீங்கன்னா நேற்று ஹெவியாக இருந்தது, இது வரைக்கும் இருந்தது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா. ஒருவேளை புழல் ஏரியில் வந்து தண்ணீர் திறக்கப்படுதுன்னா அது இதை விட இன்னும்
புழல் ஏரியில் வந்து தண்ணீர் திறக்கப்பட்டதுன்னா இன்னும் ஹெவியாக தான் உங்களுக்கு ஆகும் தவிர இதோட கம்மியாலாம் ஆகுது. புழல் ஏரியிலேருந்து போன வருஷம் திறந்துட்டாங்க. திறந்தோன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வடகரை காவாங்கரை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெருவில் இருக்கவங்க ஆளுங்கள்லாம் சுத்தமாக இதுவாகிடுச்சு. அவங்களாம் வீட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடி அளவுக்கு அதிகமாக தான் வருது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுறேன்னா அந்த தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா தெருவுலேருந்து அப்படியே வந்துடுது. தெருவுலேருந்து வந்து ஃபுல்லாகவே அந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிடுது. இங்கே நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து எந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த பகுதியில் வடபெரும்பாக்கம் பகுதியில் வந்து இந்த மாதிரியான ஒரு காட்சி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இந்த ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணுறேன். இன்றைக்கி புயல் டேமு திறக்கவே இல்லை. திறக்காமலே இது எப்போ போல இது மாதிரி தான் இருக்குது. டேமு இப்போ சில டைம்லலாம் பார்த்தோன்னா டேமு திறந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு தண்ணி நிற்கும். இந்த வாட்டி டேமே திறக்கலை. டேமை திறக்காமலே எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்கள். இப்போ டேமை திறக்கிறாங்கன்னு முன்னெச்சரிக்கையாக சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன மாதிரி நடவடிக்கைலாம் நீங்கள் எடுத்துக்கிறது உண்டு? நாங்கள் இந்த பக்கமே வரது கிடையாது. டோட்டலாக ஹைவேஸ் பக்கமாகவே போயிட்டு மஞ்சம்பாக்கம் இல்லை மாதாவரம் ரவுண்டு சைடாக தான் நாங்கள் போகிறோம். இந்த பக்கமே வர முடியாது டோட்டலாகவே. இன்னும் டேமே திறக்கலை. இந்த வாட்டி ரொம்ப மோசம். டேமை திறக்காத முன்னாடியே இவ்வளோ தண்ணி நிற்குது. தான் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இந்த ரூட்டு பக்கம் தான் போயின்னுக்கிறேன். என் வீடு இங்கே தான் காவாங்கரைக்குள்ளே தான் இருக்கிறேன். இப்போ நிறைய சிறு நிறுவனங்கள்லாம் இங்கே இருக்கு இல்லையாண்ணா? அந்த தொழில்களுக்கு எந்த அளவுக்கு இது பாதிப்பு உண்டு பண்ணுதுன்னு பார்க்குறீங்க? இந்த பக்கமே இப்போ ட்ராவல் பண்ண முடியாது. எல்லா சைடுமே இப்போ டிராஃபிக் ஆகிடும். போகிறதெல்லாம் டைமிங் இதெல்லாம் இதாகும். கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. லேட்டாக வந்தால் கூட பரவாயில்லனால தான் நாங்கள் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போகிறோம். எல்லா கம்பெனியுமே அந்த மாதிரி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது. உங்களோட இந்த கோரிக்கை என்னவா இருக்குது? இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைன்றது தண்ணி தேங்காத அளவுக்கு ஒரு மேடு பகுதியாக உருவாக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நிறைய இடத்துல வந்து மாநகராட்சி சார்பிலையும் அரசின் சார்பில் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பகுதியில் அந்த நடவடிக்கை எப்படி இருக்குது? இங்கே இப்போ காவா கட்டின்னு கூடிய சீக்கிரத்தில் இது சீரமைப்பு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். வடபெரும்பாக்கம், நான் இந்த பகுதியில் தான் இருக்கிறேன். நாங்கள் பிறந்ததுலேருந்தே இந்த சிரமத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாங்க, இப்போ நாங்கள், இதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்க. இந்த பக்கம் கிராஸ் பண்ணி எங்களால் போக முடியாது. சுற்றிட்டு ஒரு 6-7 கிலோமீட்டர் சுற்றிட்டு தான் ஊரை சுற்றி தான் போகணும். ரொம்ப கஷ்டம். திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினாலும் போக முடியாது. மழை தண்ணி இந்த மாதிரி இது இப்போ கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. இது இன்னும் 2 நாள் மழை வந்துருச்சுன்னா இடுப்புக்கு மேலே தண்ணி வந்துடும். இதுக்கப்புறம் நாங்கள் போகணும் வரணும் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் கூட வர முடியாது, போக முடியாது. எங்களை சுற்றி இந்த ஊரை சுற்றி இந்த தண்ணிக்கு வந்து ஒரு முடிவு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நிரந்தரமான எந்த ஒரு செயலும் செய்கிற மாதிரி தெரில. எந்த கவர்மெண்ட் வந்து போனாலும் எங்களுக்கு இந்த தண்ணிக்கு மட்டும் ஒரு முடிவே இல்லாத மாதிரியே இருக்குது. நிறைய செலவில் ட்ரைன் போட்டிருக்காங்க, அதை பண்ணியிருக்காங்க, இதை பண்ணியிருக்காங்க. தண்ணி ஃபில்டர் ஆகுது. ஆனால் எங்களுக்கு இந்த ஒரு கிலோமீட்டரை கிராஸ் பண்ணி போகணும். அந்த பக்கம் போனால் தான் மாதவரம், அண்ணாநகர் அந்த சைடு போகணும். இல்லை வேறு ஏதாவது ஸ்கூல் காலேஜுக்கு போனாலும் நாங்கள் இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் போகணும் வரணும். பசங்க நிறைய பேர் படிக்கிறாங்க. எங்கள் பகுதியை சார்ந்து பின்னாடியும் நிறைய ஊர் இருக்குது. கிராண்ட் லைன், வடகரை, சந்திரம்பாக்கம், தீயம்பாக்கம், செட்டிமேடு, அந்த மாதிரியான நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்லேருந்து பசங்க ஸ்கூலுக்கு போகணும் வரணும். மற்றபடி காலேஜ் போகணும், வேலைக்கு போகணும் வரணும். எது வந்தாலும் நாங்கள் இந்த ரோடு தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஆனாலும் இந்த மாதிரி இந்த தண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டத்தில் வந்து நான் சொல்கிறேன், ஒரு பைக்கு போனாலும் இல்லை கார் போனாலும் லாரி எந்த வண்டி போனாலும் இதில் போனாலும் மாட்டி அவசை தான் படுது. அப்படி இல்லை தண்ணியில் நடந்துக்கிட்டு தூக்கிட்டு போனனாலும் நாங்கள் இதில் பூச்சி இருக்கா பாம்பு இருக்கா என்ன இருக்குன்றது தெரியாது. இதை கடந்து நாங்கள் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கோம். எங்களோட நிலைமை இப்படி தான் இருக்குது. இதுக்கு ஒரு முழு தீர்வு எப்போ கிடைக்கும்னு எங்களுக்கு தெரில. ஏன்னா பல வருஷம் பல காலமாக இதை தாண்டி போயிட்டே தான் இருக்கோம். இதே மாதிரி தண்ணி வந்துகிட்டே தான் இருக்க தவிர நாங்கள் இந்த தண்ணி இல்லாத இந்த ரோடை வந்து இந்த மழை காலத்தில் எப்போ கடப்போன்ற எங்களுக்கு தெரியல. அது எந்த கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து சரி பண்ணணும்னு தெரியல. வடபெரும்பாக்கம் ரெட்டில்ஸ் மெயின் ரோடு இது. இந்த வருஷம் இல்லாமல் ஒரு வருஷமும் எப்போவுமே இதே நிலமை தான். எல்லாமே பண்ணாங்க, கால்வாயில் இருந்து எல்லாமே பண்ணாங்க. அது இருந்தும் இந்த தண்ணி நிற்கிறது நின்று தான் இருக்குது. ஒரு பெண்கள் வேலைக்கு போக முடியாது, வர முடியாது. வரவங்களாம் வேலைக்கு போகிறாங்க, தினக்கூலிக்கு தான் போகிறாங்க. போயிட்டு இதே தான் நனைஞ்சு இதே மாதிரி தான் போகிறாங்க. இதுக்கு ஒரு எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை இந்த அரசாங்கம். இது வரைக்கும் இந்த பணிகள்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? இதெல்லாம் முடிஞ்சு அது வரைக்கும் கனெக்ஷனே ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் தண்ணி போதே தவிர அதுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை. அது உள்ளே இருந்து தான் வெளியே வந்து வெளியே போகுது. இப்படிக்கா இது இன்னும் இதை விட பெரிய மழை இருக்குன்னாங்க. ஆனால் அது வரல. ஒருவேளை வந்திருந்தா இந்த நிலைமை இதுக்கே இந்த நிலைமை இருக்குது. இதுக்கப்புறம் பெரிய மழை வந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல. அது இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். ஆனால் இதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஒரு வழி மட்டும்தான். இதை விட்டோன்னா ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றிட்டு தான் போகணும். சுற்றிட்டு போனால் எல்லாம் டிராஃபிக்ன்றதுனால தான் இந்த வழியை யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணியும் போக முடியல யாராலையும். இப்போ நாங்களே போகிறோம், மெடிக்கலுக்கு தான் போகிறோம், போக முடியாது. இப்படி தான் போய் ஆகணும். வீட்டில் இருக்கிற பெண்களில் வேலைக்கு போயிட்டு இப்போ கம்மி, இன்னும் வருவாங்க வேலைக்கு போயிட்டு. அவங்களுக்கு வேறு என்ன பண்ணுறது? இது தான் வெளியே நடந்து வராங்க. மற்ற நேரத்தில் ஆட்டோ போகவும் வரும். இந்த டைமில் எந்த ஆட்டோ கூப்பிட்டாலும் யாரும் வர மாட்டாங்க. பைக்கிலேருந்து எல்லா ஏரியாவில் மழைனாலே எந்த ஆட்டோவும் வராது.
கண்டிப்பாக வராதுண்ணா. மழைனால அவங்களே வரமாட்டாங்க, அப்படி சுற்றிட்டு தான் போவாங்க. நீங்கள் ஓலா ஊபர் புக் பண்ணால் கூட எதுவுமே வராது. இந்த வடபெரும்பாக்கம் பார்த்தாவே வரமாட்டாங்க யாருமே. ஏன்னா ஃபுல்லாக அந்த சைடு போக முடியாது. ஒரு ஆட்டோ புக் பண்ணால் கூட அது மாட்டிக்கும். வேஸ்ட்டு தான் வராது. மேடம், இப்போ வண்டியை நீங்கள் தள்ளிட்டு வந்துட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை? மெயினாக எந்த மாதிரி சிரமமாக இருக்குது? எவ்வளோ இடத்துல வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்குது, ஆனால் அந்த இடத்துல வந்து ஃபெசிலிட்டி வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஏரியா மாதவரத்தில் மட்டும் எதுவுமே பண்ண மாட்றாங்க. இதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்கள். நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்களுக்கே இவ்வளோனா, லாங்லேருந்து வரவங்க எவ்வளோ லேடிஸ்லாம் அவ்வளோ பேர் தனியாக இருக்காங்க. அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து சரி பண்ண சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அது போதும். எவ்வளோ தூரமாக தள்ளிட்டு வரீங்க? நான் மெயின் ரோட்லேருந்தே தள்ளிட்டு தான் வந்துட்டுருக்கேன். நான் இந்த தண்ணியில் என்ன இருக்குது ஏது இருக்குது நமக்கு எதுவுமே தெரியாது. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், இதை சரி பண்ண சொல்லுங்கள் இந்த இடத்த. நீங்கள் இங்கே தான் வேலை செய்கிறீங்களா? ஆமாப்பா, இந்த பொம்மை கம்பெனியில் வேலை செய்கிறோம். இந்த மாதிரி மழை தண்ணி தேங்கி இருக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்குது? ரொம்ப சிரமம். அதை நடந்து போகிற பாருங்க, 6 மணிக்கு விட்டாங்க. இப்போ போவாங்கல்ல மணி 7 ஆகிடும் வீட்டுக்கு. இந்த சைடு மட்டும் எப்பவுமே தண்ணி தான் நிற்குது. காவா கட்டியும் பிரயோஜனம் இல்லை. காவா கட்டுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. தண்ணியே போல எங்கள் வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு நான் அம்மா வீட்டில் வந்துட்டுக்கிறேன். செட்டிமேடு எங்களுது வீட்டு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. கொஞ்சம் மழைக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது. இதோ இப்போ அம்மா வீட்டில் குழந்தைய விட்டு இதோ போகிறோம். நடந்தே தான் போனோம். மாதாவரம் போனோம் பஸ் ஸ்டாண்டு. இப்போ பார்சல்லாம் ஸ்விக்கிலாம் இப்போ ஜொமேட்டோ பசங்களாம் பாவம் எல்லோரும் வண்டி ஆஃப் ஆகி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. இப்போ கம்பெனிக்காரங்களாம் எப்படி வெளியே போகிறது உள்ளே வருதுன்னு எதுவுமே தெரியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் இது எப்போ என்ன எடுக்க போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறதுனே தெரியல சார். இதுக்கு வார்த்தையில் நீங்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். ஒன்லி எப்போ மழை வந்தாலும் சரி இதே நிலமை தான் ஆகுது. இங்கே வருஷம் மழை வரப்பெல்லாம் இங்கே இதே நிலமை தான் ஆகுது, முட்டிக்காலுக்கு மேலே. ஆம்புலன்ஸ் பயணப்படக்கூடிய அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது இருக்குது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழை நீர் அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இருசக்கர வாகனங்கள் நிறையா அங்கே வர முடியாமல் நிற்கிறது அப்படின்றது பார்க்குறோம். நிறைய வாகனங்கள் வந்து இதில் வந்து பயணப்படுறதுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆமாம், இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். நம்ம சென்னையில் தான் இருக்குமா இல்லை அந்தமான் தீவில் இருக்குமான்னு ஒன்றுமே புரியல. இது மழைக்காலமா இல்லை எங்களை பெரட்டி எடுக்கக்கூடிய காலமான என்ன நீங்கள் தான் சொல்லணும். பம் பம் வர்த்தாமே ட்ர். நாங்கள் வந்து மாதத்தில் 20 வருஷமாக இருக்கிறோம். இங்கே எவ்வளோ வருஷமா? 31 வருஷமாக இங்கே வேலை செய்கிறோம். தண்ணி இப்போ இருக்கிறனால கஷ்டமாகுது. ஆட்டோ அங்கேயே நிறுத்திட்டாங்க, தண்ணிங்க போகல. சரி, நடந்து தான் நாங்கள் போயிட்டு போகிறோம். இப்போ நேற்று எந்த அளவுக்கு இங்கே தண்ணி இருந்தது? நேற்று இவ்வளோ தான் முட்டி அளவு இருந்தது. ஆனால் நான் இந்த பக்கம் வரல. அப்படி ரெட்டின்ஸ் போயிட்டு ரெட்டின்ஸ்லேருந்து மூலக்கடை போய் மூலக்கடைலேருந்து மாதவரத்தை போயிட்டேன். இப்போல்லாம் நான் அப்போ தின்னு ஒரு 2023 வாஷிங்கிறேன். அப்போ இருந்து இந்த பகுதியை பார்க்குறீங்களா? இந்த பகுதி வந்து இப்போ இந்த 1 வருஷமாக தான் பார்க்குறேன். மழை நின்று 24 மணி நேரம் ஆச்சு, ஆனாலுமே இங்கே தண்ணி வடிஞ்ச பாடு இல்லை. எவ்வளோ சிரமமாக இருக்குண்ணா இங்கே? ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து போகிறதுக்கு. பாருங்கள், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, தள்ள முடியல. மிகவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் தண்ணி போகிறதுக்கு வழியும் இல்லாமல் இருக்குது. இல்லை, ஒவ்வொரு முறையும் இது இங்கே இப்படி தான் நடக்குது அப்படின்றாங்க. இந்த முறை எவ்வளோ அதிகமாக இருக்கா, எப்படி இருக்குங்க? கண்டிப்பாக பல முறை வந்து இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ பெரும்பாலும் இந்த மழையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிறைய இடங்கள்ல எடுத்திருந்தாங்க நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியில் எந்த அளவுக்கு இருந்ததுங்க? இந்த பகுதியில் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து போன முறை எப்படி இந்த இடத்துல தண்ணி இருந்ததோ இப்போவும் அதே தண்ணி தான் இருக்குது. நேற்று சாயந்தரமே மழை நின்றுச்சு அப்படிங்கும்போது நேற்று சாயந்தரம் இங்கே எந்த அளவுக்கு இருந்ததுண்ணா நிலைமை? இதே அளவு தான் இருந்தது. மழை பெஞ்சதுனால இப்போவும் அதே அளவு தான் இருக்குது. கொஞ்சம் ஓட்டங்கள் போகிற மாதிரி இருக்குது, ஆனால் போகல. தண்ணி அப்படியே தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள். ஒரு நிறைய ரோடு அந்த டைவர்ட் பண்ணி விடுறாங்க. திருப்பி விடுறாங்க. அது மாதவரம் போய் சுற்றி வரணும். எவ்வளோ தூரம் சுற்றி வர வேண்டியதாக இருக்கும்? கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றி வரணும். 4 கிலோமீட்டர் சுற்றி வந்தால் தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதாவது மழை காலத்தில் வந்து தண்ணி போதுமான அளவு வெளியேறலை. இதுதான் காவா வசதி கம்மியாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு முறையும் மழை வந்தால் இங்கே தண்ணி இந்த அளவில் இருக்கும். எங்களுக்கு வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நாங்கள் இப்படியே தான் வந்து போயின்னுக்கிறோம். 4-5 வருஷமாக மழை தொடர்ந்து வந்தாலும் இப்படி தான் வருது. எப்போவும் வருஷ கணக்காக இங்கே தான் இருக்கிறோம். இதே தான் எங்களுக்கு கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த முறை வந்த மழை வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாமல் இருக்குது. காலிலேருந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் தண்ணியே குறையிலையே. இப்படியே தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாரு, நான் பொழுது போய் போகிறோம், எப்படி போகிறது, அது ஒரு பயம், ஒரு பாதி இருக்குது. இப்போ மற்ற தொழிலாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கம்மா? என்ன மழை எல்லாருக்குமே இப்போ வருவாங்க. இப்போ எல்லாம் இப்போ ஆமாம், இப்போ தான் விடுவாங்க. இப்போ இதுக்கு மேல் பட்டு ஜனங்க வருவாங்க. சரி, இப்போ மழை காலத்தில் வந்து போகிறது அப்படின்றது இப்போ உங்கள் வீடு வேறு பக்கம் இருக்கா? இல்லை, இங்கே இப்போ கேம்பில் இருக்கோம் பாருங்க, சைக்கிள் ஷாப்புக்குள்ள அங்கேருந்து வரோம். சிரமமாக தான் இருக்குது. சிரமமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? என்னண்ணா அது? கெண்டை மீன் நல்லா இந்த மழை தண்ணியிலேயே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி வர மீனை பூரா நாங்கள் பிடிச்சிட்டு வரோம். மழை தண்ணியில் வருது? மழை தண்ணியில் வந்தது எல்லாம் அந்த ஏரியில் அடிச்சிட்டு வந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக மீனை பூரா பிடிச்சி பாதி மீன் விற்றுட்டோம், பாதி மீன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஓ, இந்த மழை தண்ணியில் மீன் பிடிச்சி விற்றுருக்கீங்க? விற்றுட்டு பாதி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எவ்வளோ நேரமாக இது பண்ணிட்டு இருந்தீங்க? இது மதியம் 12 மணிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 600 ரூபாய்க்கு விற்றுருப்போம். வீட்டுக்கு ஒரு 5 மீன் எடுத்துகிட்டு போகிறோம். உண்மையாக தான் சொல்கிறீங்க? உண்மையாக தான் ஜி, உண்மையாக தான் சொல்லி விற்றுட்டு இருக்கோம்.
என்ன மீன் இதெல்லாம்? இது கெண்டை மீன். இல்லை வழக்கமாக மீன் விற்கிறது தான் தொழிலா உங்களுக்கு? இல்லை அதில் இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி மழை டைமில் இங்கே நமக்கு ரெகுலராக கிடைக்கும். ரெகுலராகவே இங்கே இப்படி தான் இருக்கும். மழை வந்தாவே இந்த 2 ஏரி திறந்து விடல மீன் ஜம்பிங் வரும், நிறையா வரும். வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் நடக்கிறதா? மழை வர டைம் வரும், அதாவது ஏரி திறந்து விட்டா வரும் மீன், அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த முறை எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, போன தடவை காட்டிலும் இந்த தடவை அதிகமாக இருக்கா, எப்படி இருக்கு? அதிகமாக தான் இருக்குது. மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு, கையோட வேலை முடிஞ்சு, போய் பொறிக்கிறதான் வேலை. இந்த மழை இல்லாமல் போன மழைக்கு வந்து இதே மாதிரி ட்ரைன் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ட்ரைன் போட்டாங்க, அந்த ட்ரைனோடைய கேப்பை மூடாததுனால அந்த கேப்பில் வந்து ஒரு 2 பேர் இந்திக்காரனுங்க கீழே விழுந்து அதில் பாவம் அவங்க இறந்தே போயிட்டாங்க. அதில் போய் விழுந்து மாட்டி உள்ள தண்ணி போகிற ஃப்ளோவில் வந்து தெரியாமல் நிறைய பேர் மாட்டி இறந்துட்டாங்க. இந்த வாட்டி அந்த மாதிரியான எந்த இன்சிடென்ட்டும் நடக்கலை. ஆனால் அது இதுக்கப்புறம் நடக்காத அளவுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ப்ராப்பராக இங்கே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு கேட்டுக்கிறோம். இந்த ஏரியாவில் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறது எவ்வளோ சவாலாக இருக்குங்க? கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அது ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆட்சி எதோ மாற்றம் வந்தால் தான் உண்டு. எந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்குன்னு பார்க்குறீங்க? ஏன்னா நிறைய பைக் வந்து இதாகுது, ஃபுட் டெலிவரி தான் சொல்கிறாங்க எல்லாம். அதிகமாக இந்த ஏரியா தவிர்க்கிறது ஒன்றும் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நிஜமாக எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க உங்களுக்கு? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வானிலை அறிக்கையெல்லாம் கொண்டு வராங்க, இது மாதிரி கொஞ்சம் ஆப்லாம் இதுக்கு அட்வான்ஸாக கொண்டு வந்தாங்கன்னா அப்புறம் இந்த ஏரியாவில் தண்ணிலாம் நிற்கிது, இந்த ஏரியாவில் மட்டும் ஆர்டர் போட முடியாமல் இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்குங்க. இந்த டைமில் இந்த சூழ்நிலை இந்த லாரி இந்த மாதிரி வண்டிகளை வந்து வேறு பெரிய மெயின் ரோடு, ஏன்னா அவங்களாம் அந்த பக்கம் சுற்றிக்கு போகலாம். இந்த பக்கம் போனோன்னா ஒரு பாவம் சைக்கிளில் போகிறவங்களோ நடந்து போகிறவங்களோ அவங்களாம் இந்த மாதிரி கனரக வாகனங்க போகிறதுனால வந்து தண்ணி அதிகமாக அடித்து மேலே பட்டு கீழே விழுறதான சூழ்நிலை வருது. சைக்கிளில் போகிறவங்களோட பைக்கில் போகிறோம், பைக் ஆஃப் ஆகிடுது. இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே அந்த லாரியை கூட அந்த பக்கம் டைவெர்ட் பண்ணி மாற்றி விடலாம், போலீஸ் அதையும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போது ஒவ்வொரு முறை டிசம்பர் அப்படின்னு நம்ம பேசும்போது குறிப்பாக சென்னை அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு பதட்டம் உருவாகுது, காரணம் மழை அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு முறையும் மழை இல்லை மழைக்கான எச்சரிக்கையை விடுக்கும்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? எங்களுக்கு மழைனாவே தண்ணி, மழை வந்தாவே நாங்கள் இந்த ரோடை கிராஸ் பண்ண முடியாது, எங்கள் ஏரியாவில் தண்ணி வந்துடும். அது இல்லாமல் எங்கள் ஊர் வடபெரும்பாக்கத்தில் சின்னத்தோப்புன்னு சொல்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதி முழுசுமாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லு மழையில் நனைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் ஊரில் இருக்க சமுதாய கூடத்தில் வந்து தங்கி அவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் மற்ற வழிக்கும் கஷ்டப்பட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னி வரைக்கும். இந்த 2 நாளாகவும் இப்போ அவங்க பாவம் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க எங்கள் ஊரில் இருக்கவங்களும். நிறைய இடங்களில் நீர் வடிஞ்சிருக்குன்னு பார்க்குறோம். இங்கே என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க? எடுத்திருந்தா இவ்வளோ தண்ணி இங்கே இருக்காது, உங்களுக்கே தெரியும். எடுத்திருந்தா இருக்காது. இப்போ வடிஞ்சு ஒரு 2 நாள் தொடர்ந்து பெஞ்சாலும் இதோட அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி கம்மியாக இருக்குது, நேற்றுலாம் இதோட இவ்வளோ இருந்தது நாங்கள் போகிறப்போ. இப்போ இவ்வளோ வருஷம் நீங்கள் பார்க்குறேன்றீங்க, இப்போ நாங்களே பார்க்குற ஏதாவது 1-2 வண்டி அடிப்படுது அப்படின்றதெல்லாம், அந்த மாதிரி என்னெல்லாம் பிரச்சனைகள்லாம் ஆகுது மழை வரும்போது? மழை வரும்போதுனா எல்லாம் அத்தியாவசிய தானே போகிறாங்க, வேறு எதுக்கும் சும்மா யாரும் போயிட்டு வரல. இப்போ 2 வீலரே ஏதாவது 1-2 ஒரே வழியில் வருது, அந்த மாதிரி எல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப தாழ்வான பகுதி, இந்த ரோடு மட்டும். எல்லாம் போகிறவங்களாம் அப்படி தான் போவாங்க. இதில் போகிறாங்கன்னா 2 வீலர் தான் அதிகமாக பாதிக்கப்படும், ஏன்னா பெரிய வண்டியாக அது போயிடும், சின்ன வண்டிக்கு தான் அதிகமாக பாதிக்கப்படுறது. அதனாலே இப்போ மோஸ்ட்லி இந்த சைடு மட்டும் வரதில்லை நிறைய பேர். இந்த மலைக்கு இன்னும் உள்ளே இருக்குன்னா, இப்படி போனீங்கன்னா காவங்கரை, நம்ம சக்திவேல் நகர், மகாவீர் நகர், பாலாஜி நகர், அது உள்ளெல்லாம் போனீங்கன்னா எல்லா வீட்லேயும் தண்ணி தான். யாருமே வீட்டில் இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க மண்டபம் கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்கோ அங்கே போய் தான் தங்குறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, ஃபுல்லாக ரோட்டில் தண்ணி வந்துருச்சு. அது ஒரு வீட்டுக்குள்ளே அது தாழ்வான பகுதி 3 அடி ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. பக்கத்துலேயே கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்குது, அவங்கள்ட்ட சொல்லியும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ 2 அடி தண்ணி இருக்குதுக்குள்ள எடுத்தும் விடல, ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு எதுவுமே இல்லை. பக்கத்துலேயே கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்குது. ஃபுல்லாக பொருட்களை வந்து இப்போ மழை வந்தாவே இங்கிட்ட பாலாஜி நகர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாக வந்து தண்ணி தான். இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி இருக்கும், இங்கிட்ட வண்டி போக முடியாது. 2 வீலர் வந்தாவே வண்டி ஆஃப் ஆகிரும், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மெயின் ரோடு இங்கேருந்து ரெடிஸ் போகிறது இங்கிட்ட இப்போ வர்றாங்க. இப்படி இல்லைன்னா அந்த பக்கம் போயிட்டு சுற்றி வரணும். சுற்றிட்டு வரணும்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டி இருக்குது. இப்போது ஒவ்வொரு தடவை இந்த ரெட் அலர்ட் இந்த எச்சரிக்கையெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி அறிவிப்பு வரும்போது உண்மையிலே எப்படி இருக்கும் உங்களுக்கு? பதட்டமாக இருக்குமா? என்ன மாதிரி தான் இருக்கும், என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு தெரியாது. ஏன்னா கையில் காசு இல்லாத நேரத்தில் எல்லாம் மாட்டிக்கிறோம். நாங்கள் கையில் காசு இருந்ததுன்னா, கையில் பணம் இருக்கிறவங்களும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாங்கி போட்டுக்குவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி 1 கிலோ 200 ரூபா கொடுத்து வாங்குறது. கையில் இருந்தது 200 ரூபா. அந்த 200 ரூபா 1 கிலோ தக்காளி 1/2 கிலோ வாங்கினோம்னா அப்போ மற்றதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, செய்கிறது எதுவும் பண்ண முடியல. இதை விட அதிகமாக இருக்கும். இப்போ தண்ணி காலையில் மழை வராதனால தண்ணி கொஞ்சம் நேற்று இவ்வளோ தண்ணியில் நடந்து போனோம் நாங்கள் வேலைக்கு போகும்போது. ஆமாம், காலையிலும் அவ்வளோ தண்ணியில் தான் போனோம், சாயங்காலம் வரும்போது இவ்வளோ தண்ணி தான். இன்றைக்கி மழை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் தண்ணி கம்மியாகுது. இப்போ நைட்டுக்கு பேஞ்சிச்சுன்னா இதை விட அதிகமாக தான் தண்ணி இருக்கும். வேலைக்கு வர முடியாது, வேலைக்கு போனால் தான் சம்பளம், இல்லைனா அதுவும் கிடையாது. பேட்டி எடுத்த ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவர் கேட்ட ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த தண்ணி இங்கே எப்போவுமே வருஷம் தண்ணி தான் நிற்குது. இதை விட அதிகமாக மழை பெஞ்சாலும் இவ்வளோ தண்ணி தான் நிற்கும்.
வேலைக்கும் போக முடியாது வெட்டிக்கும் போக முடியாது வீட்டில் தான் உட்காந்து எடுக்கணும் எல்லாருமே. நீங்கள் பேட்டி எடுக்கதான் வேஸ்ட்டு. இந்த காவா கட்டினா பிரயோஜனம் ஒரு போட்டு தண்ணி கூட போல காவால் அடிச்சுங்குது. நேற்று எவ்வளோ குப்பை மேதுக்குச்சு இதில். நேற்று என்னாச்சு? நேற்று ஃபுல்லாக குப்பை எங்களுக்கு அட்டையும் குப்பையை மேதுக்கு நின்றுச்சு. இன்னைக்காச்சும் பரவாயில்லையே. இந்த தடவை சொன்ன மாதிரி மழை வரல. ஒருவேளை வந்திருந்தா இன்னும் இந்த காட்சி எப்படி இருக்கும்? மழை வந்திருந்ததுன்னா இதுக்கு மேலே, அதாவது இப்போ நமக்கு முழங்கால அளவுக்கு இருக்குதுன்னா இதுக்கு மேலே அதிகமாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும். அதிகாரத்தை கையில் எடுக்கிறது தப்பில்லை ஜட்ஜ் சார். குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.